வணக்கம் மக்களே, அனைவருக்குமே பாத்தீங்கன்னா வணக்கம். மிக முக்கியமான ஒரு தகவல், ரூபாய் 1000 இரண்டாவது SMS உரிமை தொகை வராதவர்களுக்கு இன்ப அதிர்ச்சி. மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்பு நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளர்களா இருந்தீங்கன்னா மறக்காம சேனலுக்கு ஒரே ஒரு சப்ஸ்கிரைபை மட்டும் கொடுத்துடுங்க நண்பர்களே. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சி வந்தாலும் 2000 ரூபாய் தரேன்னு சொன்னாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்தால் 1000 ரூபாய் தரோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா திராவிட முன்னேற்ற கழகத்தை மக்கள் விரும்பி செலக்ட் பண்ணாங்க. இந்த ஒரு சூழ்நிலையிலே திமுக வெற்றி பெற்று 2 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த 1000 ரூபாய் கொடுக்கப்படுகின்ற திட்டம் தொடங்கப்படுகின்ற ஒரு வேளையிலே தற்போது இந்த 1000 ரூபாய் கொடுக்கின்ற பணிகள் அனைத்தும் முடிவுற்று இனிதே செப்டம்பர் 15ஆம் தேதி முதல் உங்கள் வங்கி கணக்கில் ஒட்டுக்கா, அதாவது ஒரே டைமுக்கு பாத்தீங்கன்னா போட போவதாக தகவல் வெளியாயிருக்கு. எந்த விதமான பிரச்சனையுமே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. 1000 ரூபாய் கொடுக்கப்படுகின்ற அந்த திட்டம் இருக்கு பாத்தீங்களா, அது ஸ்கீம்ஸ் யாருக்குன்னா மிஸ் ஆச்சு அப்படின்னா டேட் ஃபினிஷ்டு 18 to 20 சென்னையில லாஸ்டா 58,000 58,000 மக்கள் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அவங்கள நிறைய பேருக்கு முடிஞ்ச அளவுக்கு தகுதியானவர்கள் யாரும் விடுபட்டு விடக்கூடாது அப்படின்றதுனால கவனமுடன் விண்ணப்பங்கள் ஆய்வு செய்யப்படுகின்றன. இந்த திட்டத்தில் விண்ணப்பங்கள் ஏற்கப்பட்டாலோ அல்லது நிராகரிக்கப்பட்டாலோ அது குறித்த தகவல்கள் பயனாளியின் மொபைல் போன் எண்ணுக்கு தெரியப்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டா நீங்க மேல்முறையீடு பண்ணலாம். இதுவும் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். இது எங்க போய் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு தெரியும்ல, சொல்றேன் பாருங்க. வருவாய் கோட்டாட்சியர்கள் ஆய்வு செய்ய முயல்வார்கள். அதே மட்டும் இல்லாம வீட்டிற்கு வீடு வீடாக சென்று கள ஆய்வு அதிகாரிகள் மேற்கொள்ள உள்ளனர். அந்த வகையில் விண்ணப்பித்த அனைவர்களுடைய வீடுகளிலும் ஆய்வு நடைபெறாது. சப்போஸ் எனக்கு மெசேஜ் வந்துருச்சுப்பா அப்படின்னா உங்களுக்கு வரவும் மாட்டாங்க. டைரக்ட் டு டைரக்டா பாத்தீங்கன்னா முடிச்சிருவாங்க. மெசேஜ் மூலமாவே அந்த கான்வர்சேஷன் போயிடும். பட் எனக்கு ஒரு குளறுபடிகள் இருக்கு. வங்கி எண் ஒரு வங்கி எண் மிஸ்ஸா நீங்க தப்பா போட்டிருக்கீங்க, இல்ல அடிச்சிட்டு போட்டிருக்கீங்க, அப்படி அழிச்சு போட்டிருக்கீங்க அப்படின்னும் போது உங்கள் விண்ணப்பம் நிராகரிக்கப்படாது. எப்படின்னா ஒரு வெயிட்டிங் லிஸ்ட் வைக்கப்படும், அதாவது நிறுத்தி வைக்கப்படும். உங்களுடைய வேட்பு மனுக்கள் நிறுத்தி வைக்கப்பட்டு செப்டம்பர் 1 இந்த A to Z எல்லாமே முடிஞ்சிச்சு அப்படின்னா உங்களுக்கு அமௌண்ட் யாருன்னு சொல்லிட்டு ஃபைனல் லிஸ்ட் வரும். இந்த ஃபைனல் லிஸ்ட் நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தெருவா, வார்டு வார்டா, மாவட்டமா, தாலுக்காவா உங்களுக்கு பெயர் பட்டியல் வெளியிடும். சப்போஸ் நான் எல்லாத்தையும் கரெக்டா பண்ணி எனக்கு வரும்னு சொல்லிட்டே போனாங்க வீட்டுக்கு அதிகாரிகள், பட் எனக்கு வரல அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்க முறையாக சென்று புகார் அளிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு இந்த மாதம் கொடுக்காத அமௌண்ட்டையும் சேர்த்து அடுத்த மாசம் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஜஸ்ட் இது வாய்ப்புகளா இருக்கலாம், பட் இல்லைன்னா அடுத்த மாசத்துல உங்களுக்கு காசு வரலாம். ஸோ தொடர்ந்து இது போல தமிழகத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளோடு இணைந்து